வெளியே கேட்டுருக்குல்ல அங்கே லோடு வந்து அது கம்மியாக பிரேக்ஃபாஸ்ட் காம்ப்ளிமெண்ட்ரி தான் லோடு பண்ணுறாங்க லோடு இது 2 இடத்துக்கு இருக்குது கண்டிப்பாக கண்டிப்பாக சரி சரி இல்லை மைஸ் ஒரு 10 பிளேட் பிரியாணி வாங்கினா கூட போதும் ஷேர் பண்ணி சாப்பிடலாம் முடிஞ்சிடும் சாப்பிட மாட்டாங்க மொதல் நாள் கூட கொஞ்சம் சாப்பிடுவாங்க 2 நாள்லாம் ஒருத்தர் சாப்பிட மாட்டான் பார்த்துக்கோ நம்ம எல்லா இதுலேயும் பாருங்கள் செகண்ட் டே நம்ம கிளம்புற அன்றைக்கி யாருமே சாப்பிட மாட்டாங்க எல்லாம் அப்படியே வந்து அவ்வளோதான் அது பார்த்துக்கிடும் சரி மேஷ் சரி இப்போ எத்தனை ஒரு கன்ஃபார்ம் ஆகிடுச்சு பேமெண்ட் மட்டும் பண்ணிடு அது பண்ணிக்கலாம் மைஸ் அது பண்ணிக்கலாம் ஒரு ரூம் கூட எக்ஸ்ட்ரா சொல்லிடலாம் மைஸு இப்போ ரேட்டு அந்த ரேட்டு தான் வருது ஒரு பெரிய மேட்ரு இஷ்யூ கிடையாது பண்ணிக்கலாம் அவங்க 3 பேர் இருந்தாலும் சரியாக போகும்ல 9 + 3 5 என்ன சொன்னால் முடிஞ்சிச்சு நான் ஒரு கோயம்புத்தூர் போன பணம் கொடுங்க பணம் பண்ணுங்க ஒரு நிமிஷம் முடிச்சோன்னே நீ ஆடி நாங்கள் சைடு இருக்கா இது முடிச்சுக்கிறோம் எம்டி அடை போடலாம் சும்மா அடை